Hi dear students, in this session we are going to learn heat related to one of the device, that is calorimeter. In this device to measure the amount of heat gained or lost by a substance. So the substance kuduttaanga appo andha substance kudiya heat evlo gain aayirukku or lost heat evlo loss aayirukku abindradha determine pandradhukku nama calorimeter vandu use aagudhu. So normally namak that but accurate temperature abindradha nama indha calorimeter la nama check pannalam. So now about that explanations, everything we are going to learn in this video. So this is the diagram for calorimeter. So namak calorimeter la or container irukum, that container is made up of insulating jacket. So insulating jacket is nothing but the insulating material la nama cover panirupanga. For example namak wood la irukalam or plastic thermocol. So andha mari insulating jacket vandu nama full suthi cover panirpom. Or glass vessel sorry aluminium or copper edavad eduthukruvom. Indha insulating jacket or இதுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா நம்ம வாட்டர் வந்து ஃபில் பண்ணியிருப்போம். ஸோ வை வி ஆர் யூஸிங் தட் இன்சுலேட்டிங் மெட்டீரியல் மீன்ஸ் நமக்கு வந்து அந்த சரௌண்டிங்ஸில் ஹீட் லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த இன்சுலேட்டிங் ஜாக்கெட்டை வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த இன்சைட் தட் கண்டெய்னர் வி ஆர் ஃபில் த வாட்டர் வாட்டரை வந்து நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம் ஃபில் பண்ணிடுவோம். தென் இன்சைட் தட் வாட்டர் we can keep the metallic vessel, so that is aluminium or copper, anything that metals la ulla and the vessel la vandha nam ulla vechirom. So in the metallic vessel ku ulla namalukku positive and negative cathode anode namukku already studied no power supply vandha indha ulla indha glass metallic vessel la நம்மளுக்கு என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா நம்ம பவர் சப்ளை கொடுப்போம். ஈவன் இது காயிலாக இருக்கலாம் ஆர் எனி திங். ஸோ இது ஹீட் ஆகும். ஸோ இந்த மெட்டாலிக் வெசல் ஹீட் ஆகும்போது இந்த ஹீட் வந்து அதோட வாட்டருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ ஃபுல்லாக வந்து ஹீட் வந்து ட்ரான்ஸ்மிட் ஆகும். தென் இந்த வாட்டர் ஹீட் ஆகும்போது இந்த கண்டெய்னரில் லெஃப்ட் சைட் அண்ட் ரைட் சைட் சின்ன ஒரு ரெண்டு ஹோல் இருக்கும். So two holes in the calorimeter, one inge inda or first in the side ulla hole la vandha nama thermometer we can fix the thermometer, and this side we can use the stirrer. So stirrer is nothing but nama water vandha nalla mix panni adha kalaki vidradhukku dhaan nama stirrer use pannuvom. We stirrer the water. So appo namakku ஹீட் வந்து எல்லா சைடுமே நமக்கு ட்ராவல் ஆகும். ஸோ ஹியர் ஸோ இதுதான் என்னென்னா பார்ட்ஸ் ஆஃப் த கலோரிமீட்டர். இங்கே நம்மளுக்கு ஹீட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த சரௌண்டிங்குள்ளே போகும். ஸோ போயிட்டு நமக்கு தெர்மோமீட்டரில் நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஹீட்டை வந்து மெஷர் பண்ணலாம். ஸோ வி கேன் ஆல்சோ மெஷர் த ஹீட் கெப்பாசிட்டி ஆஃப் த லிக்விட் இன் த கண்டெய்னர். அதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுக்கு calorimeter book itself given that 4.5 4.4 la calorimeter. Once you have to go through the book itself all the concept and study well. That do you know one content they given the world first ice calorimeter. So ice calorimeter was used in the year of 1782 by the Antoine Lavoisier and Pierre Simon Laplace. இவங்க ரெண்டு பேரும் இஸ் டு டிட்டர்மைன் த ஹீட் ஜென்ரேட்டட் பை அ வேரியஸ் கெமிக்கல் சேஞ்சஸ். ஸோ கெமிக்கல் சேஞ்சஸ்னால என்னென்ன ஸோ நமக்கு ஹீட்டோட எனர்ஜியை வந்து எப்படி நம்ம மெஷர் பண்ணலாம். ஸோ எனர்ஜி ஹீட் எனர்ஜியை ஐஸ்
ஐஸ் கலோரி மீட்டரை வச்சு நம்ம எப்படி மெஷர் பண்ணலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ தட் இஸ் ஒன் இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் தட் ஆல்சோ யூ ஹவ் டு லேர்ன் தட் வெரி இம்பார்ட்டன்ட். Now, second one, that is thermostat. So, thermostat is nothing but temperature, heat on the control pundra the, other than our thermostat. So, our explanation we will discuss now. A thermostat is a device which maintains the temperature of a place or an object constant. ஸோ ஒரு பிளேஸ்லையோ அல்லது ஒரு ஆப்ஜெக்டோட டெம்பரேச்சரை கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம தெர்மோஸ்டாட் யூஸ் பண்ணுறோம். ஸோ செகண்ட் ஒன், த வேர்ல்டு தெர்மோஸ்டாட் இஸ் டிரைவ் ஃப்ரம் டூ க்ரீக் வேர்ட்ஸ். தெர்மோஸ்டாட் அப்படின்றது எதுலேருந்து வந்துச்சுன்னா தெர்மோ அண்ட் ஸ்டாட், இந்த ரெண்டுமே க்ரீக் வேர்டு. தெர்மோ மீனிங் வந்து ஹீட், you know that thermal knowledge heat da, then stat meaning is staying the same, so constant ah appadiye irukku. So thermostat are used in any device or system get heated or cooled down that to preset temperature. Actually namalukku heat vandha heat aagudhu or loss aagudhu appdin eduthikittalume nama ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சரை ரீச் பண்ணுறதுக்கு இது ப்ரீசெட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஹியர் பர்டிகுலர் டெம்பரேச்சரை நம்ம அதாவது ரீச் பண்ணலாம் ஆர் கூலிங் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம ப்ரீசெட் த டெம்பரேச்சர். ஸோ செகண்ட் திங் இஸ் டர்ன் ஆன் அப்ளையன்சஸ் ஆர் சர்க்யூட் ஆன் ஆர் ஆஃப் when the particular temperature reached. So here nama the particular temperature actually it turns on the appliances or a circuit on off when particular temperature is reached. So particular temperature reach aana pinadi aduvave and the thermostat vanda on off aikrom, then heat varala appadina on aikrom. So andha mari sensor devices la idu use aagum. Then third one is devices which use தெர்மோஸ்டாட் இன்க்ளூட், இது எதில் இதிலெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தென் பர்டிகுலர் டெம்பரேச்சரில் வந்து திரும்ப வந்து அந்த நம்ம முன்னாடி சொன்னது என்னென்னா ஆக்சுவலி வந்து அந்த இப்போ சப்போஸ் தெர்மோஸ்டாட் வந்து பர்டிகுலர் டெம்பரேச்சரில் ஸ்டாப் ஆகிடும், தென் டெம்பரேச்சர்லாம் அதுவாகவே ஆக்டிவேட் ஆகிடும் அந்த தெர்மோஸ்டாட். ஸோ இன் திஸ் டிவைஸ் இஸ் யூஸ்டு இந்த எது எதில் யூஸ் ஆகுது அப்படின்னா, இன்கேஸ் நம் ஒன் ஆர் டூ வி நோ தட் பில்டிங் ஹீட்டரில், தென் சென்ட்ரல் ஹீட்டர் இன் ரூம், சென்ட்ரல் ஹீட்டர் ரூமில் நம்ம சென்ட்ரல் ஹீட்டர் இன் ரூம், ஏர் கண்டிஷனரில், ஏர் கண்டிஷனர் உள்ளே கூலிங்காக இருக்கும், தென் அதோட டெம்பரேச்சர் உள்ளே கூலிங்காக வைக்கிறதுக்கு நம்ம தெர்மோஸ்டாட் யூஸ் பண்ணுவோம். தென் வாட்டர் ஹீட்டர், வாட்டர் ஹீட்டர் ஆல்சோ பர்டிகுலர் டெம்பரேச்சர் டு ரைஸ் வாட்டர் ஹீட்டர் அஸ் வெல் அஸ் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸில் இன்க்ளூடிங் ஓவன் அண்ட் ரெஃப்ரிஜிரேட்டர், மைக்ரோவேவ் ஓவனில் நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர் இதெல்லாம் யூஸ் ஆகுது. சம்டைம்ஸ் தெர்மோஸ்டாட் ஃபங்க்ஷன்ஸ் போத் அஸ் அ சென்சார் அண்ட் கண்ட்ரோல் ஆஃப் த தெர்மல் சிஸ்டம், சென்சராகவும் ஆக்ட் ஆகும், தென் அதான் ஆன் ஆஃப், அதுவாகவே ஆன் ஆகிக்கிறோம் அதுவாக ஆஃப் ஆகிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி அது அப்படியும் ஃபங்க்ஷன் ஆகும். தென் control of thermal system. So idu da enna thermostat, you can go through this concept. Now thermo flask, so thermo flask is called as thermos flask appdinu solikalam. So vacuum flask, which is known as vacuum flask appindra or name la irukum. So in that book itself given that 4.6 இந்த தெர்மோஸ் ஃப்ளாஸ்க் அப்படின்றது நம்ம நார்மலாக வீட்டில் ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஃப்ளாஸ்க் வை வி ஆர் யூஸிங் தட் ஃப்ளாஸ்க், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வாட்டர் நம்ம ஹீட் பண்ணி அந்த டெம்பரேச்சர் வந்து ஹீட்டாக இருக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம், விச் மெயின்டைன் தட் ஹீட் லாங் டைம். ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் டீ காஃபியை வந்து நம்ம ஃப்ளாஸ்கில் ஊற்றி வைக்கிறோம். ஸோ அது வந்து
நமக்கு அந்த ஹீட் வந்து அப்படியே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் 1 hour, 2 hours, 3 hours அப்படின்னு சொல்லிட்டு ஹீட்டோட அந்த ஹீட் வந்து லாங் டைம் இஸ் ஆக்குபைட் இன் தட் ஃப்ளாஸ்க். ஸோ தட் இஸ் தெர்மோஸ் ஃப்ளாஸ்க் ஆர் வேக்யூம் ஃப்ளாஸ்க் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ த தெர்மோ ஃப்ளாஸ்க் இஸ் அன் இன்சுலேட்டிங் ஸ்டோரேஜ் வெசல் தட் கீப்ஸ் இஸ் கான்ஸ்டன்ட் ஹீட்டர் இன் கேஸ் தட் ஹூட்டர் ஆர் கூலர். ஸோ ஹீட்டாகவும் இல்லைன்னா கூலாகவும் கூலர் தென் தட் சரௌண்டிங் ஃபார் அ லாங் டைம். ஸோ அந்த சரௌண்டிங் வை வி ஆர் டேக்கிங் தட் நமக்கு லாங் டைம் அதில் வந்து ஹீட்டை வந்து மெயின்டைன் ஆகிருக்கும். ஸோ விச் இஸ் நத்திங் பட் தெர்மோஸ் ஃப்ளாஸ்க். இட் இஸ் ப்ரைமரிலி மீன் டு என்ஹான்ஸ்ட் ஸ்டோரேஜ் பீரியட் இன் லிக்விட் பை மெயின்டைனிங் யூனிஃபார்ம் டெம்பரேச்சர். லாங் டைம் அதே டெம்பரேச்சரில் இருக்கும். தென் ஒன் மோர் திங்க் அண்ட் அவாய்டிங் த பாசிபிலிட்டிஸ் டு ஆஃப் கெட்டிங் பேட் டேஸ்ட். சப்போஸ் லாங் டைம் அதில் வச்சுருக்கிறதுனால இப்போ டீயோ காஃபியோ அதோடய டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும். டேஸ்ட் மாறாமல் அப்படியே இருக்கிறது தான் நம்மளுக்கு இந்த தெர்மோஸ் ஃப்ளாஸ்க். ஸோ ஒன் டூயினோ தட் டாபிக் தி கிவன். த வேக்யூம் ஃப்ளாஸ்க் வாஸ் இன்வெர்டட் பை ஸ்காட்லாந்தோட சயின்டிஸ்ட் சர் ஜேம்ஸ் திவார் அப்படின்றவர் தான் 1892 ஒரு திவார் ஃப்ளாஸ்க் அவர் தான் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் தட் வேக்யூம் ஃப்ளாஸ்க் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஸோ அவரோட நேம்லேயே அந்த திவார் ஃப்ளாஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்க. இன் ஹிஸ் ஹானர் இஸ் இட் இஸ் கால்டு அஸ் அ திவார் ஃப்ளாஸ்க். இட் இஸ் ஆல்சோ இஸ் நோன் அஸ் அ திவார் பாட்டில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ திவார் ஃப்ளாஸ்க், திவார் பாட்டில் அண்ட் வேக்யூம் ஃப்ளாஸ்க், தெர்மாஸ் ஃப்ளாஸ்க் எவ்ரி திங் சேம் ஒன்லி. நவ் வி ஆர் கோயிங் டு ஸ்டடி அபவுட் தட் ஒர்க்கிங் ஆஃப் தெர்மோஸ் ஃப்ளாஸ்க். நவ் ஒர்க்கிங் ஆஃப் தெர்மோஸ் ஃப்ளாஸ்க் ஆர் வேக்யூம் ஃப்ளாஸ்க். ஸோ நமக்கு நார்மலாக ஃப்ளாஸ்க் அப்படின்றது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது தான். அந்த அதுதான் அதோட டயக்ராம் தான் இங்கே நம்ம இப்போ ட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ ஒர்க்கிங் ஆஃப் தெர்மோஸ் ஃப்ளாஸ்க் அப்படின்றது இந்த டயக்ராம். யூ ஹாவ் டு நீட்லி யூ ஹாவ் டு ட்ரா த டயக்ராம் அண்ட் எக்ஸ்பிளைன் அபவுட் வாட் இட் இஸ். நமக்கு இந்த மேலே வந்து இப்போ பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து நம்ம டீயோ ஹாட் காஃபி ஆர் வாட்டர் ஹாட் வாட்டர் நம்ம உள்ளே வச்சுக்கலாம். விச் இஸ் மெயின்டைன் தட் லாங் டைம் யூனிஃபார்ம் டெம்பரேச்சர் ஆர் கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர். ஸோ உள்ளே வந்து ஹாட் காஃபி இருக்கும் ஆர் ஹாட் வாட்டர் ஏதாவது நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இந்த இன்பிட்வீன் இதுக்கு இடையில் பார்த்தீங்க அப்படின்னா வேக்யூம் பிட்வீன் த டூ வால்ஸ். ஸோ வெளியில் அந்த சில்வர்டு இன்னர் வால் இந்த உள்ள இது வந்து நமக்கு சில்வரில் இருக்கும். உள்ளே நமக்கு பார்த்தாலே தெரியும் சில்வரில் உள்ளது தான். அதான் ஹீட்டை வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து ஒரு சின்ன கேப் இருக்கும் இந்த வேக்யூம் பிட்வீன் டூ வால்ஸ். தென் அண்ட் திரும்ப வெளியில் இருக்கிறது உள்ளே வந்து நமக்கு சில்வர்டு இன்னர் வால் இருக்கும். வெளியில் வந்து நம்ம அவுட்டர் கேசிங் ஆஃப் பிளாஸ்டிக் ஆர் மெட்டல் நம்ம மெட்டலில் இருக்கலாம் பிளாஸ்டிக்கில் இருக்கலாம் அது வந்து தட் அவுட்டர் வால் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இன்னர் வால் அப்படின்றது நமக்கு சில்வரில் இருக்கும். இன்பிட்வீனில் எனக்கு என்ன இருக்கும்னா வேக்யூம் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி வேக்யூம் நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோம். பிகாஸ் ஆஃப் தட் வேக்யூம் தட் ஹீட் கன்வெக்ஷன் அண்ட் ரேடியேஷன்ஸ். ஸோ தட் புக் இட்ஸ் ஆர் கிவன் தட் கண்டக்ஷன்ஸ் அண்ட் கன்வெக்ஷன்ஸ். ஸோ ஹியர் பிட்வீன் த டூ வால்ஸ் ப்ரிவென்ட்ஸ் heat being transferred from the inside to outside by conductions and convections. So enna solranga appadina nammalku in the vacuum irukkradunala nammalku heat convection and conduction nala inda ulla vandu nammalku heat vandu veliya irundhu ullavo ulla irundhu veliyavo nammalku varradhukku chance illa. But abbi heat transfer aachuna conduction convection. ஸோ ஹீட் வந்து உள்ளேயே கண்டக்ட் ஆகிக்கிறோம். தென் பேஸ்ட் ஆன் தட் கன்வெக்ஷன்ஸ் இங்கே உள்ள நம்மளுக்கு ஹீட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ ஹியர் அண்ட் நீங்கள் இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்சுலேட்டட் சப்போர்ட் ஒன்று வச்சுருப்போம் கீழே. ஏன்னா இது இங்கே ஃபுல்லாக வேக்யூம் தானே. ஸோ அதனால் இங்கே ஒரு இன்சுலேட்டட் சப்போர்ட் இருக்கும். மேலே வந்து நம்ம ஃபில் இது பண்ணியிருக்கிறது கேப் போட்டிருக்கிறது உள்ள நம்ம க்ளோஸ் பண்ணுறது இன்சுலேட்டட் கேப்
அதுவும் என்னென்னா நான் கண்டக்டிங் மெட்டீரியல், ஹீட்டை வந்து கண்டக்ட் பண்ணாதான் பிளாஸ்டிக் ஆர் நம்ம பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்கில் நம்ம எடுத்துக்கிறோம் இன்சுலேட்டர் கேப். ஸோ இது ஸோ இதுதான் என்னென்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த தெர்மோஸ் ஃப்ளாஸ்க். ஸோ நவ் ஹியர் தட் வித் வெரி லிட்டில் பிட்வீன் த வால்ஸ் தேர் இஸ் ஆல்மோஸ்ட் நோ ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஹீட் ஃப்ரம் த இன்னர் வால் டு அவுட்டர் வால், ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நமக்கு இருக்காது. ஸோ சேம் திங் வைஸ் வெர்சா, கண்டக்ஷன் கேன் ஒன்லி அவுட்டர் அட் த பாயிண்ட் வேர் த டூ வால்ஸ் மீட் அட் த டாப் ஆஃப் த பாட்டில் அண்ட் த்ரோ த இன்சுலேட்டர் சப்போர்ட் த பாட்டம். த சில்வர்டு வால் வால்ஸ் ரிஃப்ளெக்ட் ரேடியேட்டட் ஹீட் பேக் டு த லிக்விட் டு த பாட்டில். ஆக்சுவலாக என்னென்னா நமக்கு வந்து ஹீட்டு வந்து உள்ளேருந்து வெளியில வெளியிலேருந்து உள்ளவோ நம்மளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, பட் நமக்கு ஹீட்டை வந்து இப்போ இந்த ஃப்ளாஸ்கை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா தான் நமக்கு ஹீட்டு வந்து வெளியில் போகும். அண்ட் தென் இந்த சில்வர்டு ஏரியா பார்த்தீங்களா, நம்ம சில்வர்டு இன்னர் வால் அதுக்குள்ளேயே தான் நம்மளுக்கு வந்து ஹீட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் இருக்குமே தவிர வெளியிலேயோ இந்த இன்கேஸ் அவுட்டர் வால்லையோ நம்மளுக்கு வந்து எந்த ஒரு எஃபெக்டுமே இருக்காது அப்படின்றது தான் இந்த தெர்மோஸ் ஃப்ளாஸ்க். நார்மலாக நம்ம வீட்டில் உள்ள ஃப்ளாஸ்க் தான். ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கனாலே இந்த இந்த டயக்ராமையும் நார்மலாக ஒரு ஃப்ளாஸ்கை எடுத்து பார்த்தீங்கனாலுமே அதோட ஐடியா கிளியர் ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ யூ ஹாவ் டு கோ த்ரூ திஸ் கான்செப்ட் அண்ட் ஸ்டடி வெல். தேங்க்யூ. நவ் வி டிஸ்கஸ்டு தட் ஹீட் ரிலேட்டட் டு தட் சம் ஆஃப் த டிவைசஸ் வி டிஸ்கஸ்டு. நவ் I think in between one topic missing, that one we have to study now, that is specific heat capacity. Yeah. So already we know that the heat capacity normally the one we have to take a substance, that substance to raise the temperature 1 Kelvin, that is heat capacity. Now per unit mass to raise the temperature, that is delta T, that amount of heat energy. So the mass of the substance to raise the temperature 1 Kelvin or 1 degree Celsius, so that is called a specific heat capacity. So the specific heat capacity is defined as the amount of heat energy required to raise the temperature. This is amount of heat energy required to raise the temperature per unit mass and temperature 1 degree Celsius. So the amount of energy required to raise the temperature of 1 kilogram of substance by 1 degree Celsius or 1 Kelvin. So in this is denoted the specific heat capacity, that is called as C. Then heat capacity C dash அப்படின்னு டினோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ திஸ் இஸ் த ஃபார்முலா அண்ட் பேஸ்ட் ஆன் தட் யாட்டோ பேஸ்ட் ஆன் தட் ஃபார்முலா யாட்டோ ரைட் த டெஃபினிஷன்ஸ். த அமௌண்ட் ஆஃப் ஹீட் எனர்ஜி ரெக்வயர்ட் டு ரைஸ் அ டெம்பரேச்சர் இன் யூனிட் மாஸ் டு ரைஸ் அ டெம்பரேச்சர் 1 டிகிரி ஆர் 1 கெல்வின், விச் இஸ் டினோட்டட் த ஸ்பெசிஃபிக் கெப்பாசிட்டி, த சிம்பல் இஸ் சி. நவ் த எஸ்ஐ யூனிட், SI unit of specific heat capacity. Already we know the amount of heat energy, that is joule. Then what is the mass? Kilogram. Kilogram, that denominator like numerator or both, that is minus 1, kilogram minus 1, and Kelvin minus 1. Yeah. So joule, kilogram minus 1, Kelvin minus 1, that is specific heat capacity. Okay. Now specific heat capacity related to problem book itself given, I think problem number 3 and 4 now we are going to solve. Now we are going to solve the problem number 2 related to the specific heat capacity. I'll read the problem. The energy of 84,000 joule is required to raise the temperature of 2 kg of water from 60 degree Celsius to 70 degree Celsius
கால்குலேட் தி ஸ்பெசிஃபிக் கெப்பாசிட்டி ஆஃப் வாட்டர். ஆக்சுவலாக ஒரு 2 kg மாஸ் ஆஃப் த வாட்டர் எடுத்துக்கிறாங்க. அதை வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் அப்படின்னா 60-70 வந்து ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ 60-70 ரைஸ் பண்ணும்போது இவ்வளோ எனர்ஜி வந்து ரெக்வயர் ஆகிருக்கு. ஸோ ரெக்வயர்ட் த எனர்ஜி 84,000 joule. நவ் வி ஆர் கோயிங் டு ஃபைண்ட் அவுட் த ஹீட் கெப்பாசிட்டி. வாட் இஸ் த மாஸ் தட் இஸ் 2 kg, ரைட்? த கிவன் டேட்டா ஃபர்ஸ்ட். செகண்ட் திங்க், தென் கியூ இஸ் ஈக்குவல் டு 84,000 joule. Now, temperature, delta T, which is nothing but final minus initial, 70 minus 60. So, 60 is 70 degrees. So, 70 degrees Celsius minus 60 degrees Celsius. So, 70 minus 60, that is 10 degrees Celsius or 10 Kelvin. So, we can take a degree Celsius or Kelvin. This is delta T. Now we are going to find out the C, specific heat capacity. So what is? Now, what is the formula for C? C is equal to Q divided by mass into delta T. So that here I will write. What is the Q? So that is 84,000 divided by, what is the mass? 2 into, what is the temperature? 10. So, 1 0 cancel, then 4 2 sir, 8 2 2 sir. So, 4200. What is the unit of C? Joule, kilogram, minus 1, Kelvin, minus 1. So, the specific heat capacity of the water, which is nothing but 4200 joule kilogram minus 1 Kelvin minus 1. This is the answer for the specific heat capacity of water. Now, third problem, the specific heat capacity of metal is 160 joule kilogram minus 1 Kelvin minus 1. Calculate the amount of heat energy required. இப்போ நம்ம இங்கே வந்து அமௌண்ட் ஆஃப் ஹீட் எனர்ஜி ரெக்வயர்ட் கியூ என் அன் ஃபைண்ட் அவுட் பண்ணும். டு ரைஸ் த டெம்பரேச்சர் ஆஃப் 500 gram, கிலோகிராமில் இல்லாமல் கிராமில் கொடுத்துருக்காங்க. வி நீட் டு கன்வெர்ட் கிலோகிராம். ஸோ 500 gram ஆஃப் த மெட்டல் ஃப்ரம் 125 degrees Celsius டு 325 degrees Celsius. ஸோ ஹியர் வி வில் டேக் தட் வாட் இஸ் த கிவன் டேட்டா. So, C, specific heat capacity, என்ன கொடுத்துருக்காங்க? 160 joule kilogram minus 1 and Kelvin minus 1. Then second one is mass 500 gram. So, 500 into kilogram convert பண்ணும். 10 power minus 3 kilogram. So 1000 is that kilo. So 1000, 10 power minus 3. Gram, kilogram convert பண்ணும்போது 10 power minus 3 will come. So இங்கே நம்ம பார்த்தோம் அப்படின்னா 0.5 kilogram. So mass, which is nothing but 0.5. கிராம் இருந்துச்சுன்னா கிலோகிராமுக்கு மாற்றணும். ஃபார் எக்ஸாம்பிள், மீட்டரை கொடுத்தாங்கன்னா எப்படி நம்ம சென்டிமீட்டரை கன்வெர்ட் பண்ணுறோமோ சேம் லைக் 0.5 kilogram. Then temperature, so delta T, from which to which? 325 degrees Celsius to 125 degrees Celsius. So 325 125 means minus, here 200 degrees Celsius will come, or we can take 200 Kelvin. So that is delta T. Okay, pa? Now we are going to write the formula. What is the C? C is equal to Q by M into delta T. From that, we are going to find out that Q only.
so q வச்சுக்கறோம் இந்த சைடு டிவைடல இருக்குது this side will come in that is multiplication so சொல்லுங்க so c into m into delta t so c into m into delta t so here I will substitute this value what is the c 160 into what is the mass 0.5 and what is the temperature 200 so we can multiply these value easy ah multiply pannirala so 16000 joule so the answer is the here the amount of heat energy required the answer why you that write the solutions finally ni eludum bodhe ipdi tharudhu the amount of heat energy required so 16000 joule that is q okay so related to book back problems and then some one mark solutions you itself you have to solve and go through this concept thank you